இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பார்க்க போறது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ப்ராடக்ட். இது நார்மல் கெட்டில் மாதிரி இல்லாம இண்டக்ஷன் டைப்ல யூனிக்கா டிசைன் பண்ணிருக்காங்க. இத கீழே இருக்கிற பிவட் பாயிண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு 360 டிகிரிஸ்ல ரொட்டேட் பண்ணிக்கலாம். இங்க லைட் இண்டிகேட்டர் அண்ட் பவர் பட்டன் இருக்கு. யூஷுவல் கெட்டிலை விட இந்த டால் அண்ட் ஹேண்ட்சம் கெட்டிலோட கெப்பாசிட்டியும் ரொம்ப ஜாஸ்தி, 1.7 லிட்டர்ஸ். டிரான்ஸ்பரண்ட் லிட் இருக்கிறதால உள்ள நடக்கிற ப்ராசஸை நீங்க மானிட்டர் பண்ணிக்கலாம். இதோட யூனிக்கான ஃபீச்சர், இது ஒரு ஸ்மார்ட் கெட்டில். இந்த பாக்ஸோடவே ஒரு QR கோடும் கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து நீங்க இதோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். பவர் பட்டனை லாங் பிரஸ் பண்ணிட்டு இல்ல அதை 12 டைம்ஸ் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப் மூலமா உங்க வைஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம். இது Wi-Fi-enabled கெட்டில் அப்படின்றதால நீங்க எங்க இருந்து வேணாலும் உங்க போன்ல இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பிரஸ்டீஜ் ஸ்மார்ட் செஃப் ஆப்ல இருந்து நீங்க டைமர் அண்ட் டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாம். இந்த கெட்டில் சுப்பீரியர் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல செஞ்சதால இதோட டெம்பரேச்சர் ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகும். ஸ்பேஷியஸா இருக்கிறதால இதை கிளீன் பண்றதும் ரொம்ப ஈஸி. இதோட பிரைஸ் ₹1973. இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ரத்னா ஸ்டோர்ஸ்க்கோ இல்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒன் ஆஃப் அவர் பிரான்ச்சஸ்க்கு இன்னைக்கே வாங்க.